பிரைட் விஷன் தமிழ் சேனல் இருக்க வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி இது. திருவெற்றூர்லேயே வந்து கார்கில் நகர்ன்ற ஒரு பகுதி இருக்குது. இங்கே ரொம்ப தண்ணி, அதாவது இடுப்பளவு தண்ணிக்கு இன்னும் போக தண்ணி அதிகமாக இருக்குது. இது வழியாக வந்து யாராவது உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த பகுதிக்கு வந்து கொஞ்சம் உதவி செய்யுங்க. அப்பாவோட தம்பி வந்துட்டு நான் கிணத்துல குதிச்சுடுவேன் தள்ளி விட்டுருவாரு. தாத்தா இருக்காங்க, தாத்தா தள்ளியே விட்டுருவாரு. போய் உள்ள பார்க்கலாம் தள்ளி விட்டுருவாரு. அடப்பா, அதுக்கப்புறம் என் அப்பா தான் போய் கீழே இறங்கி போய் அவரை தூக்கிட்டு வருவாரு. ஏன் பாஸ்கர், நான் நீச்சல் போது எங்க தெரிஞ்சுறீங்களா? எனக்கு வந்து எப்படி சீட்டு கொடுப்பான் +1க்கு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் இங்கே இருக்கவங்க நிறைய உதவி செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்களும் யார் யார் வரணும்னு நினைக்கிறீங்களோ இங்கே திருவெற்றூரில் கார்கில் நகர் பகுதிக்கு வாங்க, வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். திருவொற்றியூர் வடக்கு மண்டலத்தின் இந்த பகுதி கார்கில் நகர், ராஜாஜி நகர் இந்த பகுதியில் கழுத்தளவு தண்ணீரில் இருக்கிறது. இந்த இடத்திற்காக அம்மையப்பர் குடும்பத்தினுடைய நிறுவன தலைவர் திரு ACL சீனிவாசன், திரு மருத்துவர் திரு டாக்டர் ராஜ்குமார், லயன்ஸ் கோபி அவர்கள் மக்களுக்காக உணவு வழங்குவதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். குறைந்தது இந்த தண்ணீர் வடிய குறைந்தது ஒரு 5 நாட்களாக ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரியான NGO அமைப்புகள் யாரும் உதவுபோல் இருந்தால் தயவுசெய்து இந்த கார்கில் நகர், ராஜாஜி நகர் மக்களுக்கு உதவுமாறு உங்களை அம்மையப்பர் குடும்பத்தின் சார்பாகவும் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் சார்பாகவும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஃப்ரண்ட்ல கவர் எடுத்து பாருங்க. கார்கில் நகர் பகுதியை நோக்கி சாப்பாடுலாம் கொடுத்துட்டு வரோம். இங்கே வந்து எங்களுடைய அம்மையப்பட்ட சார்பாகவும், ஆப்டிகல்ஸ் கோபி எங்கள் லைன்ஸ் கிளப் சார்பாக, அப்புறம் பாஸ்கர், கார்கில் நகருடைய தலைவர் கஜா எல்லாம் இருந்துட்டு நாங்கள் சாப்பாடெலாம் கொடுத்துட்டு வந்தோம். ரொம்ப இப்போ இடுப்பு மேலே தண்ணி, அந்த இடுப்பு மேலே தண்ணி இப்போ நான் தான் இதை வந்து கவர் பண்ணியிருக்கேன், வீடியோ கவரேஜ் பண்ணுறேன். இப்போ நான் எந்த லெவலில் இருக்கு பாருங்கள், அந்த லெவலில் தான் நான் இருந்து இப்போ வீடியோ கவரேஜ் பண்ணுறேன். அதனால் வந்து இது மாதிரி கொஞ்சம் மோசமான இடங்களில் வந்து பாதிக்கப்பட்ட இடங்களில் வந்து உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய உதவிக்காரங்க நீட்டினா அது நல்லாயிருக்கும். அப்போ தான் அவங்களுக்கு அங்கே எதுவுமே இல்லாமல் தான் இருக்காங்க, ஃபுல்லாகவே வந்து அது மாதிரி இருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய உதவிக்காரங்களை அதை நீட்டினா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு 3-4 நாளில் சரியாக இருக்கும். ஒரே ஒரு நிமிஷம் காலில் ஷூ போடல. கார்கில் நகர் பகுதியை நோக்கி சாப்பாடுலாம் கொடுத்துட்டு வரோம். இங்கே வந்து எங்களுடைய அம்மையப்பட்ட சார்பாகவும், ஆப்டிகல்ஸ் கோபி எங்கள் லைன்ஸ் கிளப் சார்பாக, அப்புறம் பாஸ்கர், கார்கில் நகருடைய தலைவர் கஜா எல்லாம் இருந்துட்டு நாங்கள் சாப்பாடெலாம் கொடுத்துட்டு வந்தோம். ரொம்ப இப்போ இடுப்பு மேலே தண்ணி, அந்த இடுப்பு மேலே தண்ணி இப்போ நான் தான் இதை வந்து கவர் பண்ணியிருக்கேன், வீடியோ கவரேஜ் பண்ணுறேன். இப்போ நான் எந்த லெவலில் இருக்கு பாருங்கள், அந்த லெவலில் தான் நான் இருந்து இப்போ வீடியோ கவரேஜ் பண்ணுறேன். ரைட் விஷன் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிக்ஜாம் புயலில் வந்து ரைட் விஷன் சார்பாக இந்த கார்கில் நகரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மதிய உணவை வழங்கியிருக்கிறோம். நம்மளுடைய பிரைட் விஷன் நேயர்கள் மற்றும் அம்மையப்பர் குடும்பம் இணைந்து இந்த சேவையை செய்திருக்கிறோம். இதற்காக பிரைட் விஷன் மிஸ்டர் KS கோபி அவர்களுக்கும்
அம்மையப்பர் நிறுவன தலைவர் திரு ஏசிஎல் சீனிவாசன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களால் இயன்ற உதவியை நீங்கள் நேரடியாக வந்து கூட இவர்களுக்கு வழங்கலாம். திருவொற்றியூர், கார்கில் நகர், ராஜாஜி நகர், இது திருவொற்றியூரின் தாழ்வான பகுதி. பக்கிங்காம் கெனால் ஒட்டிய இந்த பகுதியில் குறைந்தது ஒரு 2 கிராமங்கள் இருக்கின்றன, கார்கில் நகர், ராஜாஜி நகர் என்று. அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் தயவு செய்து நீங்கள் அவர்களை இது பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. தேங்க்யூ. ஸ்டே டியூன். ரைட் விஷன் தமிழ் சேனல்.
നോക്കാം ചിലോ சார் எவ்வளோ தூரம் தண்ணி இருக்கு? பாதி தான் தண்ணி இருக்கு. எங்கேருந்து வரீங்க இப்போ நீங்கள்? எங்கேருந்து வரீங்க? நான் இங்கே போயிட்டு வழி இருக்கான்னு பார்த்து. அப்படி அது ஃபுல்லாக எவ்வளோ தண்ணி இருக்கா? ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி வரைக்கும் போகலாம். அப்படியா? போக முடியாது. எவ்வளோ தண்ணி இருக்காங்க? சும்மா லெஃப்ட்டும் போக முடியாது, சைட்டும் போக முடியாது. ஒரு 2-3 அடியாவது இருக்கணும். 3 அடி. சரி, ஓகே. இதா உயிரோடு இருக்கா? எத்தனை மீன் பிடிச்சிங்க? நான் இப்போ தான் ஒரு 3 மீன் வச்சுக்கிறோம். 3 மீன் பிடிச்சிருக்கீங்க.